1900 வருஷத்துல ஜூலை 12ஆம் தேதி மணிரத்னம் அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த படம் தான் வந்து அஞ்சலி. இந்த படத்துல நடிச்ச நடிகர்களா இப்ப எப்படி இருக்காங்க, அவங்க இந்த படத்துல நடிக்கும் போது அவங்களோட வயசு என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சேகர் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவர் தான் வந்து ரகுவரன். இவர் இந்த படத்துல நடிக்கும் போது இவரோட வயசு வந்து 32. இவர் மார்ச் 19ஆம் தேதி 2008 வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. சித்ரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவங்க தான் வந்து ரேவதி. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது இவங்களோட வயசு வந்து 24. டென்னிஸ் ஜோசப் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து பிரபு. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 34. டாக்டர் ஷீலா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவங்க தான் வந்து சரண்யா பொன்வண்ணன். இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது இவங்களோட வயசு வந்து 20. அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து தருண்குமார். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 7. அனு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவங்க தான் வந்து ஸ்ருதி விஜயகுமார். இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது இவங்களோட வயசு வந்து 7. அபார்ட்மெண்ட் காலனி தலைவராக நடிச்சவர் தான் வந்து ஷாருக் ஹாசன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 59. அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவங்க தான் வந்து ஷாமிலி. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது இவங்களோட வயசு வந்து 3. உமாபதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து வி.கே. ராமசாமி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 64. இவர் டிசம்பர் 24ஆம் தேதி 2002 வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. நாராயணசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து பூரணம் விஸ்வநாதன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 69. இவர் அக்டோபர் 1ஆம் தேதி 2008 வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. தர்மா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சவர் தான் வந்து பாபு ஆண்டனி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 24. போலீஸ் ஆபீசரா நடிச்சவர் தான் வந்து சார்லி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 30. ஆனந்த். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 6. வாட்ச்மேனா நடிச்சவர் தான் வந்து ஜனகராஜ். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 35. ஆனந்த். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து 22. உங்கள் எத்தனை பேத்துக்கு அஞ்சலி இந்த படம் பிடிக்கும்? இந்த படத்துல எந்த கேரக்டர் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.